ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் சந்திர விஜய் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மனு ஆனந்த் டைரக்ஷனில் வெளியான எஃப்ஐஆர் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் விஷ்ணு விஷால், மஞ்சுமா மோகன், கௌதம் மேனன் போன்ற நிறைய ஆக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. சரி, அந்த படத்தோட ரிவ்யூ எப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரொம்ப நல்லா இருக்குண்ணா. மியூசிக்லாம் நல்லா இருக்குது. விஷ்ணு விஷால் ரொம்ப நடிச்சிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. ராட்சசன் மாதிரியே இருக்குது. சீரியஸான கதை தானா. ராட்சசன் மாதிரியே இருக்குது. நல்லா நல்லா அருமையாக இருக்குது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஒன்ஸ் வாட்சபிள். ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. கொஞ்சம் புரியல, ஒரு டைம் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இல்லை இல்லை நல்லா நல்லா இருக்கு. அருமையாக இருக்கு. சூப்பராக இருக்குது. ஆரம்பத்தில் போராக போனாலும் சூப்பராக இருக்குது படம். ரீஎன்ட்ரி சூப்பராக இருக்குது. மியூசிக் ஓகே சூப்பர். படம் நல்லா இருக்கும். போர்லாம் நல்லா இருக்கும். 50 மார்க் கொடுப்போம். நல்லா நல்லா எல்லாமே நல்லா பார்க்கலாம் நல்லா